வெல்கம் டு ஷார்ட் டாக்ஸ். இன்றைக்கி ஒரு குட்டியான வீட்டில் எப்படி பர்த்டே செலிப்ரேஷன் நடக்குதுன்னு பார்க்க வந்திருக்கோம். இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம நண்பர்ஸ் தான். இன்றைக்கி வாங்க போய் பார்க்கலாம். அமீன் பாஷா, இவருடைய குழந்தை தனிஷா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கோம். ஒரு குட்டியான வீட்டில் எப்படி பர்த்டே செலிப்ரேஷன் நடக்குதுன்னு பார்க்க வந்திருக்கோம். சின்ன சின்ன சந்தோஷந்தாங்க நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான மன நிம்மதியை தருது. இந்த 80 கிட்ஸு 90 கிட்ஸு இது போல் வீடுகளில் நம்ம சின்ன வயசில் இருந்திருக்கும்போது இப்படி தாங்க குட்டியான ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கும். இதை பார்க்கும்போது அதோடைய நினைவுகள் இப்போ திரும்பவும் ஞாபகத்துக்கு வருது. குட்டி பூனைகள் வீடு சுற்றி சின்ன சின்ன பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லேயே பலூன்லாம் கட்டி விட்டுருக்காங்க. மாடி மேலே தான் வீடு இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு, எத்தனை பேர் வந்திருக்காங்க. இப்போ தான் டெக்கரேஷன் பண்ணிட்டுருக்காங்க. பர்த்டே கேர்ள், செகண்ட் பர்த்டே ஆலியா பேர் அந்த குழந்தையோட பேர். கேக் பாருங்கள், அதுதான் கியூட்டான பர்த்டே கேர்ள். 2 வயசு ஆகுது. பார்க்கும்போது நமக்கும் இப்படி தான் நடந்திருக்குமோன்னு ஒரு பெரிய நினைவு வருதுங்க. நமக்கு ஞாபகம் இருந்திருக்காது. கேக் பாருங்கள், பட்டர்ஸ்காட்ச் கேக். நேம் ஆலியா, செகண்ட் பர்த்டே. சென்டரில் கேண்டில். வீடு சுற்றி இருக்கிற உறவினர்கள் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. குட்டியான வீடாக இருந்தாலும் நிறைவான சந்தோஷம். இதுதாங்க எல்லாத்துக்கும் வேணும். இதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காதுங்க. இது போல் யாருடைய வீட்டிலலாம் நடந்திருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கேக் கட் பண்ண போகிறாங்க. கேக் ஊட்டி விடுறாரு. அது அவங்களுடைய அம்மா, நண்பர்கள், ஆலியாவுடைய நண்பர்கள். என்னதான் பெரிய பெரிய ஹோட்டலில் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவோம் அல்லது ஒரு மண்டபத்தில் எல்லோரும் கூப்பிட்டு செலிப்ரேஷன் பண்ணாலும் ஒரு குட்டி வீட்டில் இதுக்குள்ளே செலிப்ரேஷன் பண்ணுறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தருது. அதை 80 கிட்ஸ் 90 கிட்ஸு கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. நமக்கு சின்ன வயசில் இருக்கும்போது தெரிஞ்சிருக்காது. அது பெரியவனாக இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ சந்தோஷத்தை தந்துருக்கோம்.